ஃப்ரெண்ட்ஸ், ரோலஸ் மொபைல்லேருந்து நீங்கள் நம்ம ஷாப்பில் வந்துருக்க மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஐஃபோன் 13 ப்ரோ மேக்ஸு 256GB இன்பில்டு. ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா பேக் டோர் சேஞ்ச் பண்ணி திரும்ப உடச்சிருக்காங்க. பேட்டரி லைட்டாக உப்பி இருக்குது. பேட்டரி ஹெல்த் வந்து பார்த்தீங்கன்னா 87 இருக்குது. ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா டிவைஸ் எதுவுமே ஓப்பன் பண்ணல, பேக் டோர் மட்டும் தான் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பேட்டரி உப்பி இருக்குது. ஃபோனோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 32,000 தரும். ஐஃபோன் 13 ப்ரோ மேக்ஸு 256. ஃபேஸ் ஐடி எல்லாமே ஒர்க்கிங்கு. இது டெம்பர் கிளாஸ் தான் ப்ரோக்கனு. டிஸ்பிளேலாம் நல்லாயிருக்கு.